தமிழ் மூவிஸ்ல ஆக்டர்ஸும் ஹீரோயின்ஸ் எல்லாமே வந்து லாங் ஹெவி இயரிங்ஸ் யூஸ் பண்றாங்க. நம்மளும் அந்த மாதிரி இயரிங்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் ஆனா அது ரொம்ப நாள் தொடர்ச்சியா யூஸ் பண்ணா நம்ம இயர் ஹோல் வந்து பெருசாய் டேர் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்கு. அப்படி பெருசாயிடுச்சுன்னா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் வந்து இயர் ஹோல் ரிப்பேர் சர்ஜரி தான். இதுக்கு வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து நம்ம 14 days கழிச்சு தான் நம்ம ரிமூவ் பண்ணுவோம். அண்ட் 3 months கழிச்சு தான் நம்ம திருப்பி இயர் பியர்ஸ் பண்ணணும். திருப்பி இயர் பியர்ஸ் பண்ணும்போது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன நோட் பண்ணோம்னா, ஸ்கார் மேல திருப்பி பியர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்கார் வந்து ரொம்ப தின்னா இருக்கும். திருப்பியும் அது டேர் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்கு. ஸோ எப்பவுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் நம்ம இயர் பியர்ஸ் பண்ணணும். ரெண்டாவது, அந்த திக்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம ஃபில்லர்ஸ் சொல்லி இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து அந்த இயர் லோபோட டென்சிட்டி கூட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூணாவது வந்து சில ஸ்டிக்கர்ஸ் அவைலபிள் ஆகு. இது மாதிரி இயரிங் ஹெவியா போட்டுட்டு அந்த ஸ்டிக்கர் அப்ளை பண்ணும்போது அந்த வெயிட் வந்து ஹெவியா தெரியாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இயர் ஹோல் வந்து பெருசாகாம தடுக்க முடியும். தேங்க்யூ.